ஹாய் எவ்ரிவன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய சாரி. ஏன்னா லாஸ்ட் ஒரு 15 டேஸாக வந்து நம்ம சேனலில் வீடியோவே போடலை அண்ட் என்னால் மேக் பண்ணவும் முடியல. பட் எல்லாருக்கும் ரொம்ப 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 பெரிய தேங்க்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணியே வந்து 1 மந்த் தான் ஆகுது. இன்னொரு 10 வீடியோஸ் கூட நம்ம போடலை. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் வியூஸ் வந்து 200 to 50 அவ்வளோதான் போகும். அதுக்கே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். 200 பேர் நம்ம சேனலை பார்க்குறாங்கல்ல, 10 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஒரு 2 சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆனால் கூட 2 பேர் எனக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பட்டிங் யூடியூபர்ஸ்க்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அதே மாதிரி தான் லாஸ்ட் டைம் போட்டிருந்த அன்பாக்சிங் வீடியோ வந்து 10K வியூஸ் போயிருக்கு. பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. அதுக்கு எல்லாமே காரணம் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தான். ஸோ ரொம்ப தேங்க்யூ. அதே மாதிரி தான் எப்போவுமே என் மைண்டில் இருக்க ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோ கண்டென்ட் க்ரியேட் பண்ணும்போது அந்த வீடியோ வந்து ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், இல்லை பார்க்குறவங்களுக்கு அந்த வீடியோ கண்டென்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எப்போவுமே க்ரியேட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோவில் அவ்வளோ கமெண்ட்ஸ், அவ்வளோ டவுட்ஸ் இருந்தது. ஸோ எல்லாருக்குமே நான் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதால ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு வீடியோவாக போட்டால் நல்லாயிருக்கும்ல. அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி இருக்க போகுது அப்படின்னா, காக்னிசன்ட் இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் இருக்கும், எப்படிலாம் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும் அண்ட் உங்களுக்கு இருக்க டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஆஸ் அ ஃப்ரெஷராக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வளன்னு பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஆக்சுவலி நம்ம இந்த வீடியோ வந்து 2 பார்ட்டாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து நான் காக்னிசன்ட்டில் ஜாயின் பண்ணும்போது என்னென்ன ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிற விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் செகண்ட் பார்ட்டில் வந்து கரண்ட்டாக என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு அண்ட் உங்களோட டவுட்ஸ் இது எல்லாமே நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஆக்சுவலி நான் வந்து இப்போது காக்னிசன்ட்டில் ஜென்சியில் பிஏடியாக இருக்கேன். பிஏடினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராமர் அனாலிசிஸ் ட்ரைனி. இதுதான் என்னோட ரோல். ஸோ நான் ஆன் கேம்பஸாக ஆஃப் கேம்பஸான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஆன் கேம்பஸில் தான் செலக்ட் ஆனேன். நான் ஃபைனல் இயர் படிக்கும்போது செப்டம்பர் எண்டு 2020 அந்த டைமிங்கில் தான் எங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் காக்னிசன்ட் வந்துச்சு. காலேஜில் நிறைய கம்பெனி வந்துச்சு. நான் வந்து அட்டன் பண்ணலை. நான் அட்டன் பண்ண ஒரே கம்பெனி வந்து காக்னிசன்ட் தான். ஸோ அதிலே ப்ளேஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃபர்தராக எந்த கம்பெனிக்குமே ட்ரை பண்ணலை. ஸோ இதுதாங்க செப்டம்பர் எண்டில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி சர்க்குலர் வந்துச்சு காக்னிசன்ட்லேருந்து. எங்களோட பேக்கேஜ் வந்து 4 lakh per annum. ஓகேவா, இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சர்க்குலர் வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்டிடியூட் அண்ட் வெர்பல் செக்ஷன், தென் கோடிங் இருந்துச்சு. கோடிங் வந்து 7 கொஷின்ஸ் வரும். அதில் வந்து நீங்கள் நான் ஐடி பிரான்ச்சாக இருக்கீங்க, அதாவது ட்ரிபிள்இ, இசி, ஆட்டோமொபைல், மெக் இந்த மாதிரி பிரான்ச்சஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கிளியர் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணியாச்சு மாசா. ஸோ செகண்ட் ரவுண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு 1 வீக் அப்புறம் எங்களுக்கு செகண்ட் ரவுண்ட் இருந்துச்சு. செகண்ட் ரவுண்டில் வந்து டெக்னிக்கல் ப்ளஸ் ஹெச்ஆர் ரெண்டுமே ஒருத்தர் தான் எடுத்தார். ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்சு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் எங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு. செலக்டட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்லாம் இருந்துச்சு, அதில் என் பேரும் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து அக்டோபர் மிட்லேயே வந்து ரிசல்ட் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இவங்க தான் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் எனக்கு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் ஆஃபர் லெட்டரே வந்துச்சு. எப்படின்னா, அக்டோபர் மிட்டில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் சொல்கிறாங்க. தென் ஜான் மிட்டில் தான் வந்து எனக்கு ஆஃபர் லெட்டர் வந்துச்சு. ஆஃபர் லெட்டரில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் அண்ட் கேண்டிடேட் ஐடி, இவ்வளோ சேலரி பேக்கேஜ் உங்களுக்கு இருக்கும், இன்டர்ன் ப்ரொவைட் பண்ணியிருந்தா இன்டர்னுக்கு இவ்வளோ இருக்கும், ட்ரைனிங் பீரியடில் இவ்வளோ இருக்கும், இந்த மாதிரி சம் டீட்டெயில்ஸ்லாம் ஆஃபர் லெட்டரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து ஆஃபர் லெட்டர் ஜான் மிட்டில் வந்துச்சா. ஸோ எனக்கு ஜான் 21 இன்டர்ன் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ போயிட்டு இருந்ததால் நான் வந்து அப்போ ஆஃபர் லெட்டரை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். அதனால அது அப்படியே போயிடுச்சு. திரும்ப மார்ச்சில் எகெயின் வந்து மெயில் வந்துச்சு காக்னிசன்ட் டீம்லேருந்து. இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் எகெயின் ரீசென்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறீங்களா, பண்ணிக்கிறதா இருந்தால் இந்த ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் அப்போவுமே வந்து ஆஃபர் லெட்டர் அக்செப்ட் பண்ணல. தென் செப்டம்பர் மந்தில் நானே ரீஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு மெயில் போட்டு, தென் அக்டோபர் 12 தான் வந்து நான் வந்து காக்னிசன்ட்டில் ஜாயின் பண்ணேன். இப்போ வந்து நான் ட்ரைனிங் பீரியடில் தான் இருக்கேன். நான் இன்டர்ன் அட்டன் பண்ணலை. இப்படி தான் வந்து நான் காக்னிசன்ட்டுக்குள்ளே உள்ளே போனேன். தென் இப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. ஸோ உங்களுக்குலாம் என்னென்ன ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ செலக்ட் ஆகிட்டீங்கன்னு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். ஆஃபர் லெட்டர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்னோ ட்ரைனிங்கோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி 3 விஷயம் உங்களுக்கு நடத்துவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் லெட்டர் அக்செப்டன்ஸ்னு ஒன்று இருக்கும், அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், ப்ரீ ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இது எல்லாமே காக்னிசன்ட் போர்ட்டலில் போய் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப பெரிய கம்பு சுற்றுற விஷயம்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃபர் லெட்டர் அக்செப்டன்ஸில் வந்து
உங்களோட லொக்கேஷன் ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க அண்ட் ஆஃபர் லெட்டர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி உங்களை சைன் போட்டு சப்மிட் பண்ண சொல்லுவாங்க ஃபார்ம். இந்த 3 ப்ராசஸுமே வந்து ஃபார்ம் சப்மிஷன் மாதிரி தான் இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி யூஜி டிகிரி, காலேஜ்து எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரீ ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், ஆதார் கார்டு நம்பர், பேன் கார்டு, பாஸ்போர்ட்லாம் இருந்துச்சுன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி ப்ரீ ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸில் இருக்கும். ஸோ இந்த 3 ப்ராசஸுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் வரும். ஓகேவா? டேட் ஆஃப் ஜாயினிங் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓரியன்டேஷன் கிளாஸ் இல்லைனா ஆன்போர்டிங் ப்ராசஸ்ன்னு வைப்பாங்க. இதில் வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாராவது வந்து உங்களை வீடியோ ஆன் பண்ண சொல்லி உங்களை டேரெக்டாக பார்த்து அப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிப்பாங்க. அரியர் ஏதாவது இருக்கா, உங்களுக்கு இந்த லொக்கேஷன் ஓகேவா, உங்களோட பேன் கார்டு காட்டுங்க, உங்களோட ஆதார் கார்டு காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் தான் போகும். ஒரு 2 to 3 days இல்லாட்டி 1 week அதுக்குள்ளே வந்துட்டு உங்களை டொமைனில் போட்டுருவாங்க. தென் ஷெடியூல் கொடுத்துருவாங்க. இந்த வீக்குள்ளே இந்த கோர்ஸ் படிக்கணும், இப்படி போகும் அப்படின்னு அந்த மாதிரி ஸ்மூத்தாக ட்ரைனிங் வந்து உங்களுக்கு போகும். எப்படி தாங்க செலக்ட் ஆனதுலேருந்து ட்ரைனிங் பீரியட் வரையும் இந்த ப்ராசஸில் ஃபாலோ ஆகும். நடுவில் ஏதாவது இன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஏதாவது சப்மிட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மெயில் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ஹோப் ஒரு ஓவர்வியூ கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இப்போ உங்களோட டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது இன்டர்ன்னா என்ன, ட்ரைனிங்னா என்ன, இப்போ நான் இன்டர்ன் அட்டன் பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நானுமே இன்டர்ன் அட்டன் பண்ணல தான். ஆக்சுவலாக இன்டர்னும் ட்ரைனிங்கும் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கோர்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடதே எடுத்துக்கோங்க. எனக்கு ஜானில் வந்துட்டு இன்டர்ன் அட்டன் பண்ணணும்னு ஆஃபர் லெட்டர் வந்துச்சு. ஸோ நான் அப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அதனால இன்டர்ன் ஆனால் என்னால் அட்டன் பண்ண முடியல. ஸோ நான் கோர்ஸ் முடித்து நான் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணேன். ஸோ அப்போ நான் வந்து என்னோடய ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன். ஸோ நான் வந்து பிஇ முடிச்சாச்சு. அதனால நான் வந்து இப்போ ட்ரைனிங்கில் இருக்கேன். ஸோ ரெண்டுத்துக்குமே இருக்க டிஃப்ரென்ஸ் இது தான். இன்டர்னும் ட்ரைனிங் ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டும் ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க, ஒரே கோர்ஸ் தான். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இன்டர்னும் ட்ரைனிங்கும் ரெண்டுமே ஒன்று தான். அண்ட் தென் இன்டர்னில் வந்து லேப் ப்ரொவைட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து உங்களுக்கு லேப் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அண்ட் ட்ரைனிங் பீரியடுக்கு வந்து உங்களுக்கு கம்பெனிலேருந்தே வந்து அசெட் கொடுப்பாங்க. நான் ஜாயின் பண்ணி 2 வீக்ஸ்க்கு அப்புறமா எனக்கு கம்பெனிலேருந்தே வந்து லேப் அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இன்டர்னாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லேப் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டது வந்து நான் கொடுக்குற லொக்கேஷனை தான் எனக்கு போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்க. லொக்கேஷன் வந்து அது எனக்கே தெரியல. ஏன்னா நானே வந்து பெங்களூர் இல்லாட்டி கோயம்புத்தூர் இது 2 தான் வந்து லொக்கேஷனில் கொடுத்துருந்தேன். பட் என்னை தூக்கி சென்னையில் போட்டாங்க. அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம எந்த 2 லொக்கேஷன் கொடுக்குறோமோ அதை தவிர்த்து வேறு இதில் தான் போடுறாங்க. ஸோ வந்து உங்களோட லக்குன்னு தான் சொல்லணும். பை காட்ஸ் கிரேஸ் நீங்கள் கேட்டதே கூட கொடுக்கலாம். இதை பற்றின எனக்கு கிளியர் வியூ தெரியல. பட் எங்கள் சர்க்கிளில் வந்து யாரையுமே நாங்கள் கொடுத்த லொக்கேஷனில் வந்துட்டு போடலை. இதுதான் எங்களுக்கு நடந்துச்சு. இன்னும் நிறைய பேர் கேட்கலாம், இப்போது நாங்கள் வந்து இன்டர்ன் கேன்சல் பண்ணிவிட்டு உங்களை மாதிரியே நாங்கள் ரீஜாயின் மெயில் போட்டால் வந்து அவங்க நம்மளை எடுத்துப்பாங்களா, திரும்ப ட்ரைனிங்கில் கொடுப்பாங்களா அப்படின்னா அது தெரியாது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ரீசன் வந்து வேலிடாக இருக்கணும். வேலிட் ரீசனாக கொடுத்தீங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்களே தவிர கன்ஃபார்மாக அவங்கள திரும்ப எடுத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. என்ன வந்துட்டு ஓகேன்னு சொல்லி கன்சிடர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. பட் உங்களுக்கும் சேம் அதே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது இன்டர்ன் விட்டுட்டு அவ்வளோதான் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாலும் ரீஜாயின் மெயில் வந்து உங்களோட ஐ மீன் உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி காக்னிசன்ட் டீமை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து மேபி உங்களுக்கு சான்சஸ் இருக்குது நீங்கள் வந்து உள்ளே வரத்துக்கு. ஓகே, ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை லொக்கேஷன் இப்போ சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோடய சீனியர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து ரெக்வெஸ்ட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் 80% மாற்றுவாங்க ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சா. நீங்கள் எடுத்த உடனே மாற்றணுன்னீங்கன்னா கஷ்டம்தான். ஸோ இப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ ஜாயின் ஆகிற ஃப்ரெஷர்ஸ்லாம் வர சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் யாரையும் வர சொல்லலை. எங்கள் செட்டையுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக கம்பெனிக்கு வர சொல்லிட்டாங்களா அப்படின்னாலும் கிடையாது. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு சேலரி எவ்வளோ ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு. நீங்கள் எவ்வளோ பேக்கேஜுக்கு செலக்டாக இருக்கீங்களோ அந்த பேக்கேஜ் தான் உங்களுக்கு ட்ரைனிங்கில் கொடுப்பாங்க. பட் இன்டர்னில் வந்துட்டு உங்களுக்கு 12K 13K சம்திங் அவ்வளோதான் வந்து உங்களுக்கு வரும். பட் ட்ரைனிங் பீரியடில் வந்து உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜில் எவ்வளோ சேலரி சொன்னாங்களோ அந்த சேலரி பேக்கேஜ் தான் உங்களுக்கு வந்துட்டு வரும். அண்ட் நிறைய பேர் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கீங்க. நாங்கள் செலக்டட்னு சொல்லிட்டாங்க, நான் ஹெச்ஆர் ஒன்று முடிச்சிட்டேன்,
எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பட் மெயில் எதுவுமே வரல. அப்புறம் டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இப்போ எனக்கு டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து December 5 சொல்கிறாங்கன்னா, அண்ட் தென் எங்களுக்கு எந்த மெயிலுமே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய மெயில் ரிகார்டிங்காக நிறைய பேர் டவுட் வருது அண்ட் அப்செட் ஆகிறீங்க. ஸோ யாருமே வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு மெயில் வரும். பட் இது எல்லாமே வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் த பிஸ்னஸ் ரெக்ரூட்மெண்ட் தான். வேலை உங்களுக்கு வந்து 5ஆம் தேதி டேட் ஆஃப் ஜாயினிங் சொல்லியிருக்கலாம். பட் உங்களோட பேட்ச்மேட்ஸ் வந்து அந்த டைமிங்க்கு யாரும் ரெடி ஆகாமல் இருந்திருக்கலாம். இல்லை இந்த பேட்ச் முடிச்சதுக்கப்புறம் கூப்பிடலான்னு இருந்திருக்கலாம். நிறைய ரீசன்ஸ் இருக்குது அவங்க மெயில் அனுப்பாமல் இருக்கிறதுக்கு. ஸோ எக்ஸாக்ட் ரீசன் வந்து நமக்கே தெரியாது. பட் கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் செலக்டட்னு சொல்லியாச்சுன்னா அவங்க வந்து மெயில் கண்டிப்பாக அனுப்புவாங்க. அண்ட் வந்து சிலருக்கு ஆஃபர் லெட்டர், நான் சொன்ன மாதிரி ஆஃபர் லெட்டர் எனக்குலாம் வரதுக்கு 3 மாதம் ஆச்சு. சிலருக்கு வந்து 1 வீக்லேயே வரலாம், சிலருக்கு வந்து 2 வீக்ஸ் கழிச்சு வரலாம், சிலருக்கு 6 மந்த் கழிச்சு கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்து தான் அவங்க வந்து மெயில் அனுப்புவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மெயில் வரும். பட் எத்தனை நாளைக்கு அப்புறம் வரும்னு எனக்கே தெரியாது. ஸோ வரும். கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில், அதுக்கப்புறம் ப்ரீ ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸில் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணும்போது நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஏதாவது அதனால ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ எனக்குலாம் வந்துட்டு ஆஸ் அ ஃப்ரெஷராக உள்ளே போகும்போது நிறையவே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாதுங்க. நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது நடந்திருக்குன்னா திரும்ப எகெயின் உங்களுக்கு அவங்க மெயில் பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட் வந்துட்டு சரியா இல்லை, திரும்ப அப்லோட் பண்ணுங்கள், திரும்ப இதுதான் மிஸ்டேக். அந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுறதையும் அவங்க மெயிலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் தப்பாக பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஃபஸ்ட் டைமே கரெக்டாக பண்ணிவிடுங்க. பட் அதனால வரி பண்ணிக்காதீங்க. தெரியாமல் பண்ண தப்புக்காக இது பண்ணிக்காதீங்க. அவங்க திரும்ப வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அட்டென்ட் பண்ணும்போது கோடிங் ரவுண்ட் அது எல்லாமே இருந்துச்சு இல்லையா? பட் இப்போ வந்து காக்னிசென்ட்டில் சூப்பராக ஈஸியாக கிளியர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஆமாம், ஆப்டிடியூட் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. ஸோ நீங்கள் உங்களுக்கு கோடிங்லாம் எதுவுமே போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ட்ரைனிங் பீரியட் உள்ள வந்ததுக்கப்புறம் அவங்களே கோடிங் சொல்லி தராங்க இல்லையா? அதனால் வந்து கோடிங் பார்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. வெறும் ஆப்டிடியூட் மட்டும்தான். அது எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் படித்து கிளியர் பண்ணிவிடுங்க. முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹெச்ஆர் ரவுண்ட் இருக்கும். அதில் உங்களோட கம்யூனிகேஷன் பார்ப்பாங்க அண்ட் டெக்னிக்கலாக சில கொஷின்ஸ் கேட்பாங்க. அதை எப்படியே சமாளிச்சுக்கோங்க. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கிறதால ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடி செக்டாரில் வந்து ஒர்க் பண்ணணும், இல்லை எனக்கு ஜாப் வேணும் அப்படின்னு யாராவது சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். க்ரோமில் போய் காக்னிசன்ட் ஆஃப் கேம்பஸ்ன்னு அடிச்சிங்கனாலே அந்த லிங்க் வரும். அதில் போய் நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுங்கள் அண்ட் வந்து ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஷெட்யூல் போட்டு உங்களோட இன்டர்வியூ டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து மெயிலில் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் அட்டென்ட் பண்ணி ப்ளேஸ் ஆக பாருங்கள். அண்ட் தென் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் வந்து ஜாயின் பண்ணப்போ 3 மந்த் வந்து வெயிட் பண்ணேன் ஆஃப் லெட்டர் வரத்துக்கு. இதெல்லாம் ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அட்டென்ட் பண்ணாங்க. அவங்களுக்குலாம் அட்டென்ட் பண்ணி அடுத்த நாளே வந்து ஹெச்ஆர் ரவுண்ட் நடந்துச்சு. 3 டேஸ்க்கு அப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடந்துச்சு. இப்போ லொக்கேஷன் டேட் ஆஃப் ஜாயினிங் கொடுக்குற லெவல் போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது இப்போ இருக்கீங்க, டிகிரி முடிச்சுட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கீங்க, ஜாப் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணுறது தப்பு கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் அட்டென்ட் பண்ணியாவது பாருங்கள், கிடைச்சா நல்லதில்லை. அண்ட் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே எனக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது. ஏன்னா காலேஜ் லைஃப்லேருந்து ஒரு கார்ப்பரேட் லைஃப்க்கு சேஞ்ச் ஆகும்போது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும் அண்ட் நிறைய சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ ஸ்டார்டிங் வந்து இந்த விஷயமே கிடையாது. எல்லா விஷயத்துக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் அது போக போக ஈஸி ஆகிடும். அதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் என்ன நடத்துகிறான்னு புரியாது, என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ கூட இருக்கவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதுக்காக பயந்துட்டு கிவ் அப் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் இதை வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது யாரும் பயந்து கிவ் அப் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நம்ம நான் ஐடி பேக்ரவுண்டாக இருக்கோம் அண்ட் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் சொல்லவே வேணாம். என்னதான் கான்ஃபிடென்ட் லெவல் இருந்தாலும் உள்ள ஒரு படபடப்பு அதெல்லாம் இருக்க தானே செய்யும் ஃப்ரெஷராக இருக்கும்போது. ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணிவிட்டு ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வருதுன்னா கண்டிப்பாக அது உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ வந்து முடிஞ்சளவு உங்களோட ட்ரை பண்ணி உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க பாருங்கள். அண்ட் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க. ஏன்னா எல்லா ஃபேமிலியுமே வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்களான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்க முடியும். ஐ மீன் உங்களோட பேட்ச்லேயோ சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாவோ இருக்காங்கன்னா, அவங்க ஒரு சுச்சுவேஷனில் வந்து சஃபர் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களோட ஒர்க் எடுத்து பண்ணி கொடுங்கன்னு நான் சொல்லலை. பாசிட்டிவாக 4 வார்த்தை சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு ஹோப் கிடைக்கும். ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து அவங்களுக்குள்ளே வரும். ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களோட பேட்ச்மேட்ஸில் யாராவது புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் தாண்டி தானே வந்திருப்போம்.
ஸ்டார்ட்டிங்கில் நமக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். என்னடா எதுவுமே புரியாது. அந்த சிச்சுவேஷனில் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த விஷயம் சொல்லிக் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படின்னு அந்த மாதிரி பாயிண்ட்ல நம்ம தாண்டி தான் ஒரு லெவலுக்கு வந்திருப்போம். ஸோ நமக்கு பின்னாடி அப்படி ஒருத்தர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்காம கையை பிடிச்சி தூக்கி கொடுக்கலாம். ஸோ தெரிஞ்ச விஷயத்துல சொல்லிக் கொடுக்கறதுல தப்பு கிடையாது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவு யாராவது தெரியாம ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அந்த விஷயம் தெரியும்னா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. அது அவங்க லைஃப் சேஞ்ச் ஆகுறதுக்கு ஒரு காரணமாக கூட அமையலாம். ஸோ வந்துட்டு யாராவது உங்களை சுற்றி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, ஃப்ரெஷர்ஸாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் ஹெல்ப் தேவைப்படும். ஸோ உங்களை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். நான் கருத்தூசி போடுறேன்லாம் நினைக்க வேணாம். பிகாஸ் ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டுக்குள்ளே உள்ளே வரும்போது ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஒரு எதுவுமே தெரியாமல் நம்ம உள்ளே போகிறோன்னா கண்டிப்பாக எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததால் தான் இப்போ நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் அந்த விஷயத்த நான் உங்கள் கூட சொல்கிறேன். ஸோ வந்து நான் பிளேட் போடுறேன்லாம் நினச்சிக்காதீங்க. நான் உங்ககிட்ட டவுட்டு தானே கேட்டோம், எதுக்கு நீ இப்போ வந்து கருத்தூசி போட்டுட்ருக்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம ஈஸியாக சொல்லலாம், இந்த ப்ராசஸ் நடக்குங்க, இதில் வந்து இப்படி அப்லோட் பண்ணுங்கள், இது இப்படி நடக்கும், இங்கே போங்க அங்கே போங்க அப்படின்னு நம்ம வந்து ரோட் மேப் கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். பட் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பண்ணுறதுக்கோ செய்கிறதுக்கோ. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கூட ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் உங்களை மறக்க மாட்டாங்க. அவங்க ஃபேஸில் வர ஹாப்பியை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் வரும். ஸோ அது அந்த ஃபீலிங் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நீங்களும் அதெல்லாம் ஃபீல் பண்ணணுன்னு தான் நான் இதெல்லாம் சொன்னேன். ஹோப் இந்த வீடியோவில் வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணிட்டேன். அண்ட் தென் என்னென்ன ப்ராசஸ் போகும் அப்படிங்கிற ஓவர் வியூவும் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். இதை மீறியும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃப்ரெஷர்ஸ் இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.